டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராஜாஸ் மயூரா வெக்கேஷன் சார்பாக இந்தோனேஷியா பாலி ட்ரிப் வந்துருக்குறோம். இன்றைக்கி டே 4. இன்றைக்கி அதில் குத்தாலேருந்து உபூத் போகிற வழியில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ், அதுதான் உங்களுக்கு காட்சிப்படுத்தினேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் குத்தா டு உபூத்து போகிற வழியில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ் அருமையாக இருக்குது. கொஞ்சம் ஸ்டீப்பாக ஒரு 100 ஸ்டெப்ஸ் இருக்குது. 100 to 100 வர மாதிரி இருக்குது. எனக்கு பின்னாடி தெரியுது தான் வாட்டர் ஃபால்ஸ். உபூத்துலேருந்து குத்தாலேருந்து உபூத் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஃபால்ஸை தான் நம்ம பார்க்கணும். இந்தோனேஷியாவில் பாலி ட்ரிப்பில் குத்தாலேருந்து உபூத் போகிற வழியில் இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்தோனேஷியா பாலி ட்ரிப்பில் டே 4ங்க. அதில் குத்தாலேருந்து உபூத்து போயின்னு இருக்கிறோம். அப்போ ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வெல்கம் டு டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ், டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. வெல்கம் டு டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ், அதை தான் காமிச்சுன்னு இருக்காங்க. டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ் வாட்டர் ஃபால்ஸ் தெரியுது பாருங்க. டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ். டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ் பாருங்கள். பாலி குத்தாலேருந்து உபூத் போகிற வழியில் இருக்கக்கூடிய டெகுங்னான் வாட்டர் வெல்கம் டு டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ். பாலி குத்தா டு உபூத். அது பாருங்க, அப்படியே ஒரு தொங்கு பாலம் மாதிரி இருக்கு மேலே. டெகுங்னான் வாட்டர் ஃபால்ஸ். Showing up about your wealthy, yeah. So that's why is almost the houses. This is similar, and then start from here, like you see on the right side. This is something is all covering with plastic roof. This is one of the seed plant. Yeah, actually is the cabbage seed plants, and they will grow chili sometimes. Then some of them starting from here, they are growing also the orange, yeah, orange plantation. Yeah. Then just now is our tour manager asking me like on the roadside many grass. Yeah, this is the grass. Yeah, grass who available in the roadside. This is for the cow feed. Yeah, the cow feed.